கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக அவங்க ஆதரவு வந்து தாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னது வீட்டை விட்டு கிளம்பலாமா வேணாமா, அம்மாவுக்காக காத்துட்ருக்கலாமா, அம்மா இங்கே இல்லவே இல்லையேங்கிற மாதிரி அந்த இடத்துல திங்க் பண்ணுறாங்க. சரி நம்ம மூஞ்சில் முழிக்கக்கூடாது, போகிறப்ப நம்ம அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவங்க வந்து வெளியூர் போயிருக்காங்களா இல்லை என்ன பண்ணியிருக்காங்க ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி கார்த்தி மனசில் ஏதோ ஒரு சங்கடத்தை க்ரியேட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அபிராமி அம்மா வந்து நம்ம பையனோட மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, இனிமேட்டாவது தீபாவையும் கார்த்தியும் சேர்த்து வச்சிடலான்னு சொல்லிட்டு அவங்களே பெரிய மனசு பண்ணி தீபா வீட்டு வாசலில் வந்து இறங்குறாங்க. இதை வந்து மைதிலி வந்து பார்த்துட்றாங்க. வாங்க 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 வாங்க, சரிங்க தீபா இருக்காளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா, இல்லைங்க தீபா வந்து கோயிலுக்கு போயிருக்கா. என்னது கோயிலுக்கு போயிருக்காளா? முக்கியமான நேரத்தில் தான் கோயிலுக்கு போகலா? என் பையன் இன்னும் 1.5 மணி நேரத்துக்குள்ளே ஃபாரின் கிளம்புறதுக்கான வழியை பார்த்துருவான். அதுக்குள்ளே நான் தீபாவை கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா இவன் என்ன இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, கோயிலுக்கு போயிருக்கான்னு சொல்கிறீங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது? பக்கத்தில் கோயில் கும்பாபிஷேகம் மாதிரி ஒரு சிறப்பான பூஜையெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் என் பொண்ணு வந்து போயிருக்கா. கூடிய சீக்கிரம் வந்துடுவா, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. நேரம் எங்கிட்ட நேரத்தில் தான் அவள் கோயிலுக்கு போவாளா? என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல. ஆமாம் நம்ம வரக்கூடிய விஷயத்தை முன்னாடியே சொல்லியிருந்தா அவள் ரெடியாக இருப்பா, இல்லாட்டி எப்படியே ரெடியாக இருப்பா. அதனால தான் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா தீபாவை கூட்டிகிட்டு வந்தாங்களே அவங்க வந்து கயிறை வந்து கட்டி வச்சுருக்காங்க. பார்த்தா குணா தான் வந்திருக்காங்க. அந்த இடத்துல என்னென்ன சூப்பராக வேலையை முடிச்சிட்டேன் பார்த்தியா, குணா வந்து சொல்கிறாங்க. அதனால தான் இந்த வேலையை வந்து உன்கிட்ட வந்து கனக்கச்சிதமாக கொடுத்துட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா பார்த்துக்கண்ணா அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு மயக்கம் தெளிகிறப்ப என்ன பண்ணலாம், இனிமேட்டு அந்த ஸ்ப்ரே எல்லாம் அடிக்க வேணாம் சரியா, நான் சொன்னதுக்கப்புறம் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லும்போது அதே நேரத்தில் கோயின்சிடெண்ட்டாக வந்து ஐஸ்வர்யா வந்து குணாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. என்ன குணா வேலையை கணக்கச்சிதமாக முடிச்சாச்சா? இப்போ நான் அவன் முன்னாடி தான் நிற்கிறேன். உங்களை பார்த்துட்டாங்களா? நான் தான் சொன்னல அப்பயே உங்களை பார்க்கவே கூடாது, நீங்கள் இந்த விஷயத்தில் இருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு என்ன ரீச் பண்ணிடுவாங்க. மேடம் அவன் மயக்கத்தில் தான் இருக்கா, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல குணா அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா ரொம்ப முக்கியம், நான் இப்பயும் சொல்கிறேன். அவரை 1 மணி நேரம் 2 நாள் கட்டி போட்டிருந்தா மட்டும் போதும், கார்த்தி வந்து வெளிநாடு போகிற வரைக்கும். அதுதான் நம்மளோட கண்டென்ட்டு. தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் வந்து நீங்கள் பண்ணிடாதீங்க பானையில் பண்ண மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம் பிரச்சனையை காம்ப்ளிகேட் பண்ணுறதுக்கெல்லாம் விரும்பல, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது மாதிரி சிறப்பாக செஞ்சிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. நமக்கு தேவை கார்த்தி வந்து தோக்கணும் அவன் வாழ்க்கையில். அதுக்கு தீபா ஒரு நாள் ஃபுல்லாக இங்கே கட்டி போட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அடுத்த நாள் காலையில் கோயில் வாசல்லே விட்டுடலாம், அதான் நம்ம கண்டென்ட்டுங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாம் நீங்கள் அதுபடியே தெளிவாக இருந்தால் போதும், இன்னொரு வாட்டி கூட அடிக்க வேணாம், அவளை வந்து நம்ம பேசாமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அது பார்த்துக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா ஃபோன் வச்சிடுறாங்க. இன்னொரு வாட்டி ஏதாவது ஒன்று பண்ணணுன்னா என்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணணுங்கிற மாதிரி குணா வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல என்னென்ன எப்போதும் வழக்கமாக நம்ம பண்ணுவோம்ல, அது எல்லாம் ஓகே தான்டா, இவங்கெல்லாம் பெரிய இடத்து வீட்டு பொண்ணுங்க, அப்படி இருக்க சூழ்நிலை நம்ம வந்து எதுவாக இருந்தாலும் கேர்லெஸ்ஸாக தான் இருக்கவே கூடாது, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் சரியா, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சரி குணா நீ சொன்ன மாதிரியே பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் உங்கள் கண்ணை முன்னாடி நிற்க மாட்டேன். ஏன்டா இவ்வளோ நேரம் ஆச்சு மயக்கம் தெரியல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அண்ணா கொஞ்சம் டோஸ் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுண்ணே, அதனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு நீ நினைக்கிற மாதிரி கூடிய சீக்கிரம் கண் முழிச்சிருவாங்க, நீ வெளியில் வெயிட் பண்ணுண்ணே அப்படின்னு சொல்லும்போது குணா மட்டும் மரத்தடியில் வெளியில் வந்து வெயிட் பண்ணுறாங்க. தீபா வந்து எப்போ எழுந்திருப்பான்னு தெரியலன்னு சொல்லி ஆர்வமாக இருக்காங்க. அப்பான்னு பார்த்து கார்த்தி வந்து ஊருக்கு கிளம்புறேங்கிற மாதிரி கீழே வந்து அவங்க அப்பாட்ட வந்து பேசுகிறாங்க. அருண் வந்து பாயிண்ட்டாக வந்து பேசுகிறாங்க. அம்மாவை காணோம், அம்மா வர வரைக்கும் வெயிட் பண்ணு, இவனுக்கு வேறு வேலையே இல்லை, ஒட்டுமொத்த சொத்தையும் வந்து உன் பேரில் எழுதி வச்சாச்சு. அப்படி இருக்க சூழ்நிலை எல்லாரும் வந்து சொத்தை கொண்டாம்பாங்க. இவன் என்னன்னா சொத்து வந்த சொத்தை வந்து கார்த்திகிட்ட பிடிங்கி கொடுத்துருவான் போல இருக்கே, இவன் அறிவு கட்டவனா இல்லை அறிவு இல்லாதவனாங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து கண்ணாபுனான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம அருணை உனக்காக தான் நான் மல்லு கட்டிக்கிட்டு இருக்கேன், தீபாவளிலேருந்து தூக்குறது எல்லாத்துக்கும் இந்த சொத்து நம்மக்கிட்டே இருக்கணும் தான், ஆனால் நீ எதையுமே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி திட்டுறாங்க நம்ம மனசுக்குள்ளேயே ஐஸ்வர்யா. அம்மா எங்கப்பா, அம்மா எங்கேயோ வெளியூர் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க யதார்த்தமாக. என்னது வெளியூர் போயிருப்பாங்களா? அருண் வந்து கரெக்டாக வந்து மாட்டி விட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம ஐஸ்வர்யாவை. எனக்கு தெரிஞ்சு ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு வந்து உன் மனசை புரிஞ்சுக்கிட்டு தீபாவை கூட்டிகிட்டு வர போயிருப்பாங்க தான் நினைக்கிறேங்கிற மாதிரி அருண் வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஒன்று மீனாட்சி வந்து மனசார பாராட்டுறாங்க. இந்த விஷயத்த நான் சொன்னால் செட் ஆகுது, அப்புறம் அத்தை இதை வந்து திட்டுவாங்க, அதுக்காக தான் இப்போதைக்கு நான் பேசாமல் இருக்கேங்கிற மாதிரி அது ரெடியாக வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி மனசில் ஒரே சந்தேகமாகிடுச்சு. என்னது அம்மா உண்மையில் காஞ்சிபுரம் போயிருக்காங்களா, இல்லை நம்மளை பார்க்க தர்மசங்கரப்பட்டுட்டு வெளியில் போயிட்டு ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணியிருக்காங்களா, அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களே அம்மாங்கிற மாதிரி தெளிவாக கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. அபிராமி அம்மா வந்து அந்த வீட்டில் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. தீபா வீட்டில் என்னங்க நான் இறங்கி வந்ததுனால என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் இல்லை சம்பந்தி அப்படின்னு சொல்லி ஃபோன் அடிக்கிறாங்க. தீபாவுக்கு ரிங் போகுது, நாட் ரீச்சபிள் வந்து சுவிச் ஆஃப்னு மாறி வந்ததுனால கடுப்பாயிட்டாங்க.
நான் வரது உங்கள் பொண்ணுக்கு தெரியுமா தெரியாதா? அதான் முன்னாடியே தெரியுமேன்னு சொல்லி ஜானகியும் மைதிலியும் உளறுறாங்க அந்த இடத்துல. யார் சொன்னது அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி, ஓ மீனாட்சி முன்னாடியே சொல்லிட்டாளா? அப்போ தான் நாங்கள் வந்து ரெடி ஆக முடியும், அதுக்கு தான், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மைதிலி சமாளிச்சிட்டு இருக்காங்க. அப்போனா நான் வரேன்னு தெரிஞ்சு இத்தனை நாளாக நான் பண்ண பழிக்கு பாவத்துக்கு அவள் திருப்பி வந்து பதிலடி கொடுக்கணும்னு பார்க்குறாளா? உங்கள் பொண்ணை நானாக வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு தான் ஆசைப்பட்டேன், அதுவும் என் பையனுக்காக. உங்கள் பொண்ணு எப்போ இது மாதிரிலாம் முடிவு எடுத்துட்டாலோ இனிமேட்டு நான் பேசுகிற மாதிரி தயாராக இல்லை. உங்கள் பொண்ணை நீங்களே வந்து கூட்டிகிட்டு போயிடுங்க. நான் பண்ண தப்புனால தான் உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு போகலான்றதேன். என் பையன் இன்னும் 3/4 மணி நேரத்தில் ஃபாரின் வந்து கிளம்பிடுவான். அதுக்குள்ளே நான் போய் கிளம்பணும், தடுக்கணும். சரிங்களா? இனிமேட்டு உங்கள் பொண்ணாச்சு நீங்களாச்சு, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு வேகமாக அந்த வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியை பார்க்கலான்னு, என்னதுமா இப்படி ஆயிடுச்சு? அவங்களே இறங்கி வந்தாங்க, தீபா கடைசி நேரத்தில் எப்படி சொதப்பிட்டாலே, பரவாயில்ல நம்ம கொண்டு போய் விட்டுடலாம். இருந்தாலும் அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்தது, கொஞ்சம் பிரச்சனை தான், அவங்களுக்கு ஈகோ பிரச்சனை, மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மைதிலியும் ஜானகி அம்மாவும் ஒரு பக்கம் வந்து லைட்டாக வந்து கண் முழிக்கிறாங்க. அந்த இடத்துல தீபா, அண்ணா என்ன விட்டுருங்கண்ணே, எங்கண்ணே இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இவ்வளோ நேரம் சீட்டு விளாண்டுட்டு இருந்தவங்க ஏஞ்சி வந்துட்டாங்க தீபாவை பார்க்கலான்னு. தீபா என்ன ஆச்சு உனக்கு? என் பேர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும், நீங்கள் தப்பாக வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. நீங்கள் தானே வந்து தர்மலிங்கத்தோட பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் நாதஸ்வர் வித்தானோட பொண்ணுங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக பேசுகிறாங்க. நான் உன்னை கரெக்டாக தான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, பிக்னிக்கில் இருக்கிற மாதிரி நினச்சிக்க, உன்னை யாரும் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டோம், வேலைக்கு சாப்பாடு எல்லாம் டான்டான்னு வந்துடும். ஆனால் நீ வந்து உன்னோட கோஆப்ரேஷன் கொடுக்கணும். நான் உன்னை எங்கே தூக்கணும் அதே இடத்துக்கு நாளைக்கு கொண்டு போய் விட்டுறேன், அதுதான் எங்களோட அசைன்மெண்ட்டு, சரியா? அப்போனா என்னென்ன எப்படி பண்ணுறீங்க? நான் என் புருஷனுக்கு மட்டும் கால் பண்ணி சொல்லிடுறேன், என் புருஷன் இல்லாட்டி வெளிநாடு போயிடுவாங்க, அது மட்டுக்கும் பெர்மிஷன் தாங்க. என்னம்மா சாஃப்டாக அமைதியாக பேசுனால எங்களை என்ன இழிச்சு வாயின்னு நினச்சியா? உன்னை எதுக்காக தூக்குறோமோ அந்த காரணத்துக்காகவே நீ வந்து அவாய்ட் பண்ணுன்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்னது அப்போனா நானும் என் புருஷனும் சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு கூட்டமே வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கா, யாரடா பண்ணாங்கிற மாதிரி வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அண்ணா ப்ளீஸ்னேங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. ஏய் என்னடா அவன் இப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கான், இது செட் ஆகாதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆனால் திருப்பி தூங்க வச்சிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் குணாட்டை கேட்டு தான் நம்ம செய்யணும், குணாட்டை கேட்காம எதுவும் செய்யக்கூடாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்து ஃபோன் அடிச்சே ஆகணும், நம்ம ஃபோன் வந்து சுவிச் ஆஃப் ஆகிடுச்சு, கார்த்தியை தடுக்கணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது டிரைவர்கிட்ட வந்து ஃபோன் வாங்குறாங்க நம்ம அபிராமி அம்மா. டிரைவர்கிட்ட ஃபோன் வாங்கி பண்ணும்போது அவங்க கார்த்திக் வந்து கால் வருது, கால் வந்து அட்டன் பண்ணிடுறாங்க. பார்த்தா கார்த்தி வந்து வேறு ஒரு செகண்டுக்கு முன்னாடி வேறு ஒரு கால் தான் வந்திருக்கு, அது தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னது ஃபோன் வந்து சுவிச் ஆஃப்னு வந்திருக்கு, இப்போ வந்து இது மாதிரி ஃபோன் பண்ணி சொல்லிடலான்னு பார்த்தாலும் கார்த்தி வந்து வெளிநாட்டு கிளம்பிடுவான் போல இருக்கேங்கிற மாதிரி ரொம்ப பாட்டமாயிட்டாங்க அபிராமி அம்மா. ஃபோன் வந்து கையிலே வச்சுருக்காங்க கார்த்தி ஃபோன் பேசி முடிக்கிற வரைக்கும். கார்த்தி வந்து ஃபோன் பேசி முடிச்ச கையோட இங்கே பண்ணலான்னு இருக்கிறப்ப டிரைவருக்கு ஒரு அர்ஜென்ட்டான கால் வந்துருச்சு. மேடம் கொடுங்க மேடம்னு சொல்லிட்டு அவர் மட்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என் பையனுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில, ஒரு சின்ன விஷயம் ஃபோன் அடிச்சு சொன்னால் அவன் மட்டும் வீட்டில் இருக்க போகிறான், ஆனால் அதை கூட சொல்ல முடியாத அளவு ஆயிடுச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அபிராமி அம்மா போய் குணாட்ட கேட்டுட்டு வாடா அப்படின்னு சொல்லி சைகை மூலியமாக வந்து சொன்னனால ஒரு ஆள் வந்து குணா கிட்ட கேட்குறாங்க. அவங்க வந்து தூங்க வைக்கணுமா இல்லை என்ன பண்ணலாம், அவங்க வந்து ஏஞ்சிட்டாங்க. சரி நான் ஐஸ்வர்யா கால் பண்ணுறேன்னு சொல்லி ஐஸ்வர்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. தனியாக வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா, மேடம் அவங்க ஏஞ்சிட்டாங்க, என்ன பண்ணலாம், திருப்பி வந்து தூங்க வச்சிடலாமா? சேச்சே, வாயில் மட்டும் டேப்பு மட்டும் போட்டால் ஒட்டினா போதும், சரியா? அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, ஏன்னா கார்த்தியோட மனைவி அவதான்னு தெளிவாக வீட்டில் இருக்க எல்லோரும் முடிவு பண்ணிட்டாங்க. இனிமேட்டு நம்ம எதாவது ஒன்று பண்ணோன்னு வச்சுக்கேன். என்ன மேடம் அவங்களுக்கு ஃபேவராக பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லைப்பா, கார்த்தியை பற்றி உனக்கு தெரியாது, அவன் எப்பேற்பட்ட எக்ஸ்ட்ரீமுக்கு போவான்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ அம்மாவுக்கு ஏற்ற மனைவியாகவும் ஏற்றுக்கலான்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நம்மளாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இந்த இடத்துல கேம் விளாடணும். ஓகே எனக்கு புரியுதுங்கிற மாதிரி குணா வந்து பேசுனாங்க. வச்சிடலாங்க. அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, அந்த பொண்ணை வந்து கத்தினாலும் பரவாயில்ல அமைதியாக அந்த இடத்துல இருக்க சொல்லி எதுவும் பண்ணிடாதீடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ப்ரே எல்லாம் அடித்து தூங்க வச்சிடாதீங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இடத்துல அது மாதிரி காட்டி எபிசோட வந்து வேறு லெவலில் மாஸ் பண்ணியிருந்தாங்க. கார்த்தி ஒரு பக்கம் காரில் வந்து கிளம்புற மாதிரி, தீபா வந்து பாட்டமாகி கயிறில் வந்து அப்படியே சோகமாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.